எப்போ தூங்கி எந்திரிச்சாலும் தலைவலிக்கிற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு காஃபி போதும் செம்ம ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு. ஃபர்ஸ்ட் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தனியாக 1 டீஸ்பூன் பெப்பர், ஒரு 5லேருந்து 6 ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சுக்கு சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுப்பட்டதும் இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பவுடர் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக தலைவலியாக இருக்கோ அந்த டைம்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை 2 மெத்தட்லேயும் செய்யலாம். பால் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பவுடர் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்டு சக்கரை இல்லை பனங்கற்கண்டு சேர்த்துட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சூடாக குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை இன்னொரு மெத்தடில் எப்படி செய்யணும்னா, நீங்கள் வெறும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு பனங்கற்கண்டு பனை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணி குடிச்சிங்கன்னா இதுவுமே சூப்பராக இருக்கும். நார்மல் காஃபி கொஞ்சம் குறைச்சிட்டு இதை சேர்த்துட்டா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.